ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சாயங்காலம் பசங்க வந்துடுவாங்க. மாவு எதுவும் அரைக்கிறதுனால கொஞ்சம் நாளாக வந்து இட்லி தோசை. மசாலா மாதிரி தண்ணி சேர்க்காம அப்படி எல்லாம் யோசிச்சிருக்கேன். ஒரு 5-6 உருளைக்கிழங்கு எடுத்துக்கேன். கட் பண்ணி போட்டு வேக வச்சுவேன். சில பேர் முழுசா வேக வைப்பாங்க, அப்படியே வேக வைப்பேன். இந்த மாதிரி வேக வச்சுவேன் நான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது சாயங்காலம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சாயங்காலம் பசங்க வந்துடுவாங்க. வந்தோடனே வந்து உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி செய்யலான்னு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சு தனியாக வச்சுட்டேன். இப்போ வந்து அதை தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து மேலே வந்து பாத்திரம் வச்சுருக்கேன் பாருங்கள். பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் வடை சுட்ட எண்ணெய் இருந்தது, அதை அப்படியே வடிகட்டி வச்சுருந்தேன். அதுதான் எடுத்து இப்போ தாளிக்கிறதுக்கு போட்டுட்ருக்கேன். இப்போ கடுகு எடுத்து போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் அந்த சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் எதுவுமே வச்சுக்கல, ஷெல்ஃப்லேருந்து எடுத்து போட்டு எண்ணெய் காயறதுக்குள்ளே எடுத்து போட்டுட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்போ எடுத்து போடுறேன். திடீர்னு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே டக்குன்னு செஞ்சிடலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை போடுறது உங்களுக்கு அது வரலன்னு நினைக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 4 வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தான் செய்ய போகிறேன், மிளகாத்தூள் இல்லாமல். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மிளகாத்தூள் இல்லாமல் தான் செய்ய போகிறேன். சும்மா மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அது திக்காக இருக்கா. கொஞ்சம் கடல மாவு மட்டும், இது பொட்டுக்கடல மாவு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து சேர்த்திக்க போகிறேன். ஏன்னா அந்த திக்னஸ்க்காக மட்டும்தான். இப்போ வந்து வெங்காயம் வணங்குறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிட்டேன். ஒரு 6 உருளைக்கிழங்கு இருக்குன்னு நினைக்கிறேன் நான் போட்டது. தக்காளி போட்டுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உளிச்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டு இப்போ சேர்க்க போகிறேன். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமான்னு யோசித்தேன், அப்புறம் ஊற்றலை. சரி உருளைக்கிழங்கு போட்டுட்டு அப்புறம் போட்டுக்கலான்ட்டு அப்படியே வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், டப்பா மட்டும் பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். என்னடா வெள்ளையாக இருக்குன்னு செஞ்சதுக்கப்புறம் யோசித்தேன், மஞ்சத்தூள் போடுறதுக்கு விட்டுட்டேன் நான். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வீடியோ நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள் நீங்கள். உருளைக்கிழங்கு சரி சிம்பிளான டிஷ் தான், அதை போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொஞ்சம் அதை போட்டு பெரட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் அங்கேயே கட் பண்ணிகிட்ருக்கேன், அப்படியே மேட்ச் பண்ணிகிட்ருக்கேன். இது பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சிருந்தேன், அதை தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிக்கிட்டேன். பச்சை மிளகா காரம் இல்லாமல் இருந்தது, ஒரு 10-15 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு போட்டுட்ருக்கேன். தண்ணி இப்போ தான் ஊற்றுறேன் பாருங்கள். பொட்டுக்கடலை மாவு போட்டோன்னே கொஞ்சம் திக்காயிரும், கலக்கி விட்டுறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
அடுப்பு கம்மியாக எடுத்து வச்சிட்டேன். அப்படியே 1 2 கழுவுறது கழுவிட்டு இருந்தேன் பக்கத்தில். அந்த சைடு வந்து ஒரு பீட்ரூட் 2 இருந்தது. சரி பீட்ரூட் அல்வா செஞ்சிடலாம், ஸ்வீட் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி அதை அல்வா செஞ்சிடலான்ட்டு ஏற்கனவே அங்கே மிக்சியில் போட்டு பீட்ரூட்டை கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். சின்னதாக போட்டு அப்படியே அரைச்சிக்கிட்டேன். அதுக்கு தான் அந்த பாத்திரம் தட்டி கழுவிட்டுருக்கேன், அது செய்கிறதுக்கு தான். கொஞ்சம் வெல்லமும் இருந்தது. வெல்லத்தை அப்படியே காய்ச்சின மாதிரி காய்ச்சி வடிகட்டிட்டு அந்த தண்ணியிலே வந்து பீட்ரூட்டையும் போட்டுக்கிட்டேன் நான். அந்த ஸ்வீட் தண்ணியிலே அந்த வெல்லம் தண்ணியிலே நல்லா வெந்துட்டு இருந்தது. அது காட்டுறேன் பாருங்கள். இப்போது உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே சிம்மில் வச்சுட்டு ரொம்ப கம்மியாக தான் அந்த சைடு ஏறியும் அதில் வச்சுட்டு இப்போ பீட்ரூட்டு அல்வா செய்கிறதுக்கு பாத்திரம் மேலே வச்சுட்டு இது பண்ணிட்டேன். அந்த வெள்ளைப்பாகு காய்ச்சின தண்ணியிலே பீட்ரூட்டையும் போட்டுக்கிட்டேன். நான் போட்டு மிக்ஸ் பண்ணி சிம்மில் அடுப்புலேயே வச்சு நல்லா செஞ்சிட்டேன். அதை பாருங்கள், இந்த சைடு அந்த வெள்ளைப்பாகுலேயே பாகு இல்லை, அது தண்ணி கரைச்சது ஓரளவுக்கு இருந்தது. பாகாக காய்ச்சிக்கல. வெள்ளத்தை வந்து தண்ணியை விட்டு அந்த குப்பை போடுறதுக்கு குப்பையாக இருக்கும் இல்லைங்களா, அதை வடிகட்டிறதுக்காக நான் தண்ணி ஊற்றிருந்தேன். சரி அந்த தண்ணியிலே அப்படியே போட்டுடலான்னு போட்டேன். இப்போ பாருங்கள், இது பூரிக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீட்ரூட்டு இதை மிக்ஸ் எடுத்து கலக்கிட்டே இருந்தேன். அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் சுண்ட சிம்மில் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். தோசை மாவு அரைக்கலைன்னா இந்த மாதிரி தான் சப்பாத்தி பூரி இதுதான் செய்ய வேண்டியது இருக்கும். காலையிலையும் மத்தியானத்துக்கு சாப்பாடு தான் எங்கள் வீட்டில். ஒரு டைம் மட்டும்தான் டிஃபனு. சைடு குழம்புக்கு மூடி வச்சிட்டேன் அந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. அதை எடுத்து கீழே வச்சுட்டு அந்த அல்வா இருக்கிற பாத்திரத்தை இந்த சைடு சின்னதில் வச்சிட போகிறேன். அது அப்படியே வெந்துகிட்டே இருக்கும். இப்போ பெரிய வடை சட்டி எடுத்து பூரி சுடுறதுக்காக எண்ணெய் காய வச்சிட போகிறேன். பூரியெல்லாம் தேய்ச்சி வச்சுக்கிட்டேன். பூரி தேய்க்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிக்கல, ரொம்ப லென்த்தாக இருக்குன்ட்டு. ஒரு 10 20 பூரியை தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெய் அடுப்பில் வச்சு காய வச்சுட்டு இப்போ பூரி சுட்டுட்ருக்கேன். இது கடையில் வாங்கினோம்மா அவங்க, அதனால புஷ்ஷுன்னே வரல பூரி, அப்படியே வத்தி போன மாதிரி தான் வருது. இதே வீட்டில் கோதுமை அரைச்சி செஞ்சோன்னு வைங்களேன், நல்லா புஷ்ஷு புஷ்ஷுன்னு நல்லா வரும். அது இல்லாமல் மாவு கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிட்டேன் நாட்டிருக்கு, அவ்வளோ புஷ்ஷுன்னு வரல பூரி. ரொம்ப எண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருந்தது பூரியிலலாம். ப்ரெஸ் பண்ணி இந்த பஜ்ஜி எடுக்கிற மாதிரியே எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்கள்.
அப்புறம் இந்த சைடு வந்து பீட்ரூட் அல்வாவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலக்கி விட்டுட்டேன். அது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போயிருந்தது, சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தது. எண்ணெய் அதிகமாக ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால அது அப்படி இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதான், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பூரி ரெடி ஆயிடுச்சு. அந்த சைடு அல்வாவும் பாருங்கள் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. கேரட் அல்வா ரெடி ஆகிடும். கீழே வந்து அந்த உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ வந்தோடனே கடகடன்னு தட்டில் போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. பாருங்கள், என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் அல்வா கொஞ்சம் செஞ்சுருக்கேன். அப்புறம் பூரி செஞ்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை கடகடன் சாப்பிடுவாங்க. நைட்டுக்கும் இதுதான் எங்கள் வீட்டில். இன்னும் இப்போ சாப்பிட்டாங்கன்னா நைட் சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோதான். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.